हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। அண்ணனுக்கு இன்னும் சாப்பிட
ஹரே கிருஷ்ணா, கேக்குறதா? இப்பதான் மாதாஜி கேக்குறது. இதுக்கு முன்னாடி ஒண்ணுமே கேட்கல. கேக்கல. நான் ஒருத்தரா படிங்கன்னு இருக்கேன். யாருமே அது அந்த ஹெட்செட் ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு. மறுபடியும் நல்லா கைட்டி வச்சுட்டேன். ஓகே, பத்மா மாதாஜி வாசிங்க. பதம் 18 மொழிபெயர்ப்பு. பிராமணர்கள் மலர்களை ஏந்தி கொண்டிருக்க ரதங்கள் பகவானை நோக்கி விரைந்து சென்றன. அவர்களுக்கு முன்புறத்தில் நல்ல அதிர்ஷ்டத்தின் சின்னங்களான யானைகள் இருந்தன. சங்குகளும் ஊது கொம்புகளும் முழங்கின. வேத மந்திரங்கள் ஓதப்பட்டன. இவ்வாறாக அவர்கள் மிகுந்த பாசத்துடன் தங்களது மரியாதைகளை செலுத்தினர். பொருளுரை: ஒரு மகா புருஷரை வரவேற்பதற்குரிய வேத முறையானது வரவேற்கப்படுபவரிடம் பயபக்தியுடன் கூடிய மரியாதையான ஒரு சூழ்நிலையை உண்டாக்குகிறது. இத்தகைய வரவேற்புக்குரிய மங்களமான ஒரு சூழ்நிலை மேலே குறிப்பிடப்பட்டுள்ளபடி சங்குகள், மலர்கள், தூபம், அலங்கரிக்கப்பட்ட யானைகள் மற்றும் வேதம் ஓதும் தகுதியுள்ள பிராமணர்கள் ஆகியவை உட்பட மற்ற எல்லா விஷயங்களையும் கொண்டிருக்க வேண்டும். இத்தகைய வரவேற்பு நிகழ்ச்சி ஒன்று வரவேற்பவர் மற்றும் வரவேற்கப்படுபவர் ஆகிய இரு பிரிவினரிடமும் உள்ள பூர்ணமான நேர்மையை ஆதாரமாக கொண்டிருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ பகவான் வரவேற்பு இல்லையா? பிராமணர்கள் மலர்களை ஏந்தி கொண்டிருக்க ரதங்கள் பகவானை நோக்கி விரைந்து சென்றன இல்லையா? அவர்களுக்கு முன்புறத்தில் நல்ல அதிர்ஷ்டத்தின் சின்னங்களான யானைகள், சங்குகள், அதாவது இந்த பறைகள், வேத மந்திரங்கள் ஓதப்பட்டன. இவ்வாறாக அவர்கள் மிகுந்த பாசத்துடன் தங்களது மரியாதைகளை செலுத்தினார்கள். அதாவது எல்லாருமே இப்ப பிராமணர்கள் ஒருத்தர் வரவேற்கிறது. இப்ப நம்ம வீட்டுக்கு ஒரு சாது வராங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு நம்ம இந்த பூர்ண கும்ப மரியாதை मतलब उसको फोन करने वाला तो फोन करने वाला उसको केशव ओम का सबका ओम का काल जमा हाँ वो कॉल करो नहीं इस कॉलिंग ठीक ठीक है कॉलिंग ठीक है. அது மாதிரி ஒரு மகா புருஷரை நம்ம வரவேற்கணும்னா அவங்களுக்கு நம்ம மரியாதைகள் கொடுத்து இல்லையா, பூர்ண கும்பத்தோட மாலைகளோட இல்லையா, அவர்களுக்கு பாத பூஜை பண்ணி இந்த காலகட்டத்துல கூட நமக்கு ஒரு சன்னியாசி நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னாக்கா அவங்கள எப்படி வரவேற்போம் இல்லையா? அவங்க பாதங்களை கழுவி இல்லையா அவங்களுக்கு எல்லாம் மரியாதை கொடுத்து அமர வச்சு இதெல்லாம் நம்ம செய்யறது வழக்கம். அது போல பகவான் பகவான் இல்லையா, அப்ப அவரை வரவேற்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கிராண்ட் இல்லையா, அதாவது நல்ல வரவேற்பு, பெரிய வரவேற்பாரு. ஒரு மகா புருஷரை வரவேற்பதற்குரிய வேத முறையானது அதுமே ஆஸ் பர் ரிலீஜியஸ் பிரின்சிபல்ஸ் பிரகாரம், வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் வரவேற்கப்படுபவரின் பயபக்தியுடன் கூடிய மரியாதை. அதாவது பயபக்தி என்பது, அப்ப பயபக்தி எப்போ வரும்னு சொல்லுங்க. பயபக்தி என்பது நமக்கு எப்போ வரும்னா ஒருத்தர் மீது நமக்கு அதாவது மரியாதைகள் இருந்தா மட்டும்தான் பயபக்தி வரும். ஏன்னா அதை நம்ம பாடி லாங்குவேஜ்ல நம்ம கண்டிப்பா காட்ட மாட்டோம் இல்லையா? அப்ப அந்த வரக்கூடிய நபருடைய குவாலிஃபிகேஷன், அவருடைய என்னது சொல்லுவாங்க, தராதரம், இதெல்லாம் இருக்கும் இல்லையா? இப்போ இந்த காலகட்டத்துல பகவான் ஸ்வயம், அதாவது இந்த பிரபஞ்சத்தையே படைத்தவர். அவர் நம்ம வீட்டுக்கு வந்தா போறோம்னு நினைக்கக்கூடிய அந்த இது உண்டு இல்லையா? இப்போ பகவான் இத்தனை நாட்கள் வெளியில இருந்ததால அந்த விப்ரலம்ப பாவத்துல இருக்கக்கூடிய அவங்க எல்லாருமே வராங்க இல்லையா? மேலும் தாசர்களாக இருக்கிறவங்களுமே பகவானுக்கு மரியாதையோட ஒரு அந்த அந்த பாவத்தை வெளிப்படுத்துறாங்க. ஸோ அதாவது இத்தகைய வரவேற்புரிய மங்களகரமான ஒரு சூழ்நிலை மேலே குறிப்பிட்டுள்ளபடி, அப்போ அதுக்கு மங்களகரமான நாதங்கள் கூட இசைக்கப்படும் இல்லையா? புஷ்பங்கள், தூபம், இதெல்லாமே செய்யப்படும். அங்க வேத மந்திரங்கள் எல்லாம் ஓதப்படும். ஏன் நம்ம அஸ்தினாபுரத்தை விட்டு கிளம்பும் போது கூட போன அத்தியாயத்துல
வேத வேத மந்திரங்கள் எல்லாம் ஓதப்பட்டது அவர் வந்து அஸ்தினாபுரத்தை விட்டு கிளம்பும் போது. அதை காட்டிலும் அங்கிருந்த பெண்கள் வந்து அந்த மாட மாளிகையில வந்து பகவானை வந்து புகழாரங்கள் நேரடியாக சூட்டினார்கள் இல்லையா. வேத மந்திரங்களால் பகவானை வந்து, அதாவது நேரடியா வந்து பகவானை புகழ முடியாது. வேத மந்திரங்களை புரிஞ்சுக்கிறவங்களால மட்டும்தான் அந்த மந்திரத்தினுடைய மந்திரத்தால் நாம் என்ன எப்படி வந்து பகவான புகழாரங்கள் சூட்டுறோன்றதை வந்து புரிஞ்சுக்க முடியும். இப்ப சமஸ்கிருதம் தெரிஞ்சவங்களாலதான் அதனுடைய அர்த்தத்தை தெரிஞ்சுக்க முடியும். இப்ப நமக்கு இந்த வியாக்கியானம் பொருளுரை கொடுத்ததாலதான் அந்த சமஸ்கிருத வார்த்தைகளுக்கு இதெல்லாம் பொருள் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம படிக்கிறோம். இல்லைன்னா நமக்கு இந்த சமஸ்கிருத வார்த்தைகள் கண்டிப்பா தெரியாது. அது போல வேத உச்சாடனம் என்பது சமஸ்கிருத மொழியில வர்றதுதான். ஸோ அப்போ சமஸ்கிருதத்துல வந்து விற்பனரா இருக்கக்கூடிய ஒருத்தரால மட்டும்தான் பகவானை வந்து வேத மந்திர உச்சாடத்தால வந்து புகழாரங்கள் சூட்ட முடியும். அது சாமானிய மனிதர்களால வந்து அவருடைய புகழாரங்களா வந்து புரிஞ்சிக்க முடியாது. வேதியர்களால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். ஆனால் ஒரு பாமரனாலுமே வந்து சொல்லக்கூடிய ஒரு நார்மலான இந்த மொழியில பேசக்கூடியதை வச்சு அவனுடைய அன்பு, அவனுடைய பக்தி இதெல்லாமே வந்து அவனுடைய வார்த்தைகள் மூலியமா கண்டிப்பா வெளிப்படும். அவ்வாறே அவரை வரவேற்கக்கூடிய விதம் இதெல்லாமே வந்து அதை வைத்து அந்த நபருடைய முக்கியத்துவத்தை வந்து நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கலாம். இப்ப பகவானே இந்த இடத்துல எல்லாருமே வரவேற்கிறார்கள். பிராமணர்கள் வந்து வேதம் போதும் தகுதியுள்ள பிராமணர்கள் ஆகியவை உட்பட மற்ற எல்லா விஷயங்களையுமே கொண்டிருக்க வேண்டும். இத்தகைய வரவேற்பு நிகழ்ச்சி ஒன்று வரவேற்பவர் மற்றும் வரவேற்கப்படுபவர் ஆகிய இரு பிரிவினருமே உள்ள பூரணமான நேர்மையை ஆதாரமாக கொண்டிருக்க வேண்டும். 100%. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வீட்டுக்கு நமக்கு பிடிக்காதவங்களோ யாராவது வந்தா அப்ப அவங்களையுமே நம்ம இன்முகத்தோடு அழைக்கக்கூடிய அந்த மனசு இருக்கணும் இல்லையா. சரி, அந்த இடத்துல நம்ம வந்து நம்ம சத்ரு அப்படின்னு நம்ம நினைக்க முடியும் இல்லையா. இப்போ இந்த ஒரு இன்சிடென்ட் நம்ம எடுத்துட்டோம்னாக்கா சகுனியும் துரியோதனனுமே வந்து படைபலத்திற்காக வந்து எங்க போறாங்க, துவாரகைக்கு போறாங்க இல்லையா. அதே மாதிரி சுபத்திரையுமே வந்து அர்ஜுனருக்கு வந்து சொல்றா, நீ வந்து அண்ணனிடம் போய் கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து அவருடைய சப்போர்ட் கண்டிப்பா கொடுப்பாரு. ஆனா யார் முதல்ல அவர் எழுந்து பாக்குறாரோ அவருக்கு தான் முதல்ல வந்து அந்த வரத்தையே கொடுப்பார். அப்படி ஒரு இதை வந்து எல்லாருக்குமே அவர் அந்த இதை கொடுத்துருக்காரு. அதனால நீங்க போயிட்டு விரைந்து அவங்க போறதுக்கு முன்னாடி நீங்க போங்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த இடத்துல போனப்போ துரியோதனன் என்ன பண்றான், அங்கேயுமே அவனுடைய மரியாதையை எதிர்பார்க்கிறான் இல்லையா. பகவானுடைய தலைபாகத்துல இருக்கக்கூடிய ஒரு அரியணையில போய் அமர்ந்து விடுகிறான். ஸோ யாருமே நம்ம வந்து ஒரு சப்போர்ட் வாங்குறதுக்காக போறவங்க வந்து எப்பவுமே பெறுபவர இடத்துல விட நம்ம தாழ்ந்து இருக்க வேண்டியதுதான். ஸோ ஏன்னா அடுத்தவங்களை நம்ம வந்து அடுத்தவங்க கிட்ட இருந்து நாம வந்து பெறக்கூடிய ஒன்று நம்ம பெறக்கூடிய நிலையில இருந்தா அவங்கள காட்டில நம்ம தாழ்ந்து இருக்கணும். ஸோ இந்த ஒரு செயலை வந்து அற்புதமா வந்து இங்க வந்து அர்ஜுனர் வந்து நடிக்கல இல்லையா. அர்ஜுனர் இயற்கையிலேயே அவருடைய பாவம் அந்த பணிவு எல்லாமே உண்டு. மேலும் வந்து தான் வந்து யாசகம் பெறதான் வந்திருக்கோம் அப்படிங்கிற அந்த பாவமும் அவருடைய பாடி லாங்குவேஜ்ல இருந்தது இல்லையா. ஆனா துரியோதனனுக்கு அது இருக்கவே இல்லை. இருந்தவுடனே அர்ஜுனரை தான் பகவான் பார்த்தார் இல்லையா. அதனால கடைசி வரைக்குமே அர்ஜுனருக்கு மட்டும்தான் ஃபர்ஸ்ட், அதாவது அவர் கொடுக்க வேண்டிய இதை வந்து அர்ஜுனருக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு கடைசியில அர்ஜுனர் என்ன சொல்றார், உங்களுடைய படையை வந்து நான் கேட்பதற்கு எனக்கு தகுதி கிடையாது, உங்களையுமே நான் வந்து கேட்டு பெறுவதற்கு எனக்கு வந்து குவாலிஃபிகேஷனே கிடையாது, ஆனால் உங்களுடைய ஆதரவு எனக்கு இருந்தால், நீங்கள் மட்டுமே இருந்தால் எனக்கு போரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார் இல்லையா. ஸோ அப்போ துரியோதனன் நினைப்பான், நிராயுத பாணியா இருக்கக்கூடிய கிருஷ்ணரை வச்சுட்டு இவன் எப்படி வந்து போர்ல வெல்ல போறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு உள்ளக்குள்ள ஒரே ஆனந்தம். ஏன்னா படைபலத்தை 2 அக்ரோனி சேனை வந்து ஸோ இவங்களுக்கு கிடைக்க போறது இல்லையா, யாதவ குலத்துக்கு கிடைக்கும். அதே மாதிரி வந்து நகுலன் சகாதேவனுடைய தாய்மாமன் இல்லையா, அவருடைய இது வந்து 2 அக்ரோனி சேனை. அதனால்தான் படைபலம் இருவருக்குமே 7 அக்ரோனி சேனைகள் இருந்தது முதல்ல. ஆனா இந்த 4 அக்ரோனி சேனைகள் வந்து இவங்க 2 படையினால வந்து அவங்க அதிகப்படியா நின்றாங்க. ஸோ இப்படி அவங்களுக்கு வர வேண்டியதை இவங்க எடுத்துட்டதால இவங்க பக்கம் வந்து படைபலம் வந்து ஆரம்பத்திலிருந்தே மிக குறைவாக இருந்தது. 4 அக்ரோனி சேனைகள் குறைவு இல்லையா. அதாவது இவங்க 100%னா இவங்க ஒரு 65% வச்சிருந்தாங்க.
அப்படிப்பட்ட படைபலத்துல பின்தங்கி இருந்த அவர்களால கூட கடைசியில இறைவன் ஒருத்தருடைய கிருபையாலேயே அவங்களால வந்து அதாவது வெல்ல முடிந்தது. இது அனைத்துமே யாருடைய சமர்ப்பணத்தால நடந்தது? அர்ஜுனருடைய சமர்ப்பணம் இல்லையா? பகவானிடத்தில் அவருடைய சமர்ப்பணம், மேலும் பகவானுக்கு அவர் கொடுத்த மரியாதை இல்லையா? ஸோ அந்த மரியாதைகள் என்பது வரவேற்கப்படுபவர் மற்றும் வரவேற்பவர். இந்த இது வந்து நம்ம கண்டிப்பா யோசிக்க வேண்டிய ஒன்று. நம்ம யாரை வரவேற்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம். ஸோ அதாவது உள்ள வரவங்க வந்து நம்மளை எப்படி அவங்க வரவேற்கிறார்கள் என்பதையும் அவங்க கண்டிப்பா பார்க்கணும். இது ரெண்டும் முக்கியமான ஒரு இது. அங்கே பூரணமான நேர்மை இருந்தா மட்டும்தான் அது வந்து அந்த ரிலேஷன்ஷிப் கூட வந்து முன்னாடி போகும். அங்கே முழுமையான உண்மை இல்லை என்றால் அப்படின்னா வெறுமனே உண்மைதான், நேர்மையான அந்த உண்மை இருந்தா மட்டும்தான் அந்த ரிலேஷன்ஷிப் ஒரு பாசிட்டிவா முன்னேற்றமா போகும். இல்லைன்னா கண்டிப்பா அது வந்து கடைசி வரைக்கும் இருக்காது. ஒரு பேரளவுல ஏற்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்பா மட்டும்தான் கடைசி வரைக்குமே இருக்கும். ரொம்ப அழகான மொழி பொருளுரை இந்த இதுல ஸ்லோகத்துல. ஸோ இதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையில கூட நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலுமே நாம இன்முகத்தோட அவங்கள வரவேற்கிறதுக்கு நம்ம பழகணும். ஓகே, அது ரொம்ப முக்கியம். அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்க நம்மளை வந்து அதாவது நமக்கு எதிரியா நண்பனா, இதெல்லாம் இந்த வேறுபாடெல்லாம் நம்ம கண்டிப்பாக பார்க்கவே கூடாது. ஸோ வீட்டுக்கு வந்த பிறகு அதிதி இல்லையா? நம்ம கோபம் எவ்வளவு இருந்தாலும் அவர்கள் நம்மளை ரொம்ப அதாவது மோசமான ஒரு நிலைமையில நம்மளை வந்து நடத்தி இருந்தால் கூட முன்னொரு காலத்துல அவங்கள நாம அவ்வாறு நடத்தக்கூடாது. ஏன்னா அதிதி தேவோ பவா இல்லையா? ஸோ வீட்டுக்கு வந்த பிறகு இறைவன் எந்த ரூபத்துல வராருன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ எந்த இதுல வந்தாலுமே நம்ம வந்து வீட்டுக்கு வரவங்கள நம்ம வந்த உடனே அவங்கள வந்து அமர வச்சு அவங்களுக்கு இருக்கிறதுக்கு உட்காரத்துக்கு இடம் தண்ணி எல்லாம் நம்ம கொடுத்து அவங்கள உபசரிக்கணும். இட்ஸ் த ஃபர்ஸ்ட் திங். ஓகே, ஸோ அப்போ அவங்க வந்தவங்களுமே எவ்வளோ கோபமா வந்திருந்தா கூட நம்ம கிட்ட அந்த கோபம் என்பது இருக்காது. ஸோ எல்லாமே இருவருக்குமே அந்த ஒத்துழைப்பு இருக்கணும். ஆனா அதை நடிக்க முடியாது. ஸோ அதை வந்து நாம நடிக்க முடியாது. ஸோ உண்மைதான் எப்பவுமே வெளிப்படும். அந்த மாதிரி ஒரு பாவத்தையும் நாம வளர்த்துக்க முயற்சி பண்ணலாம். வாரா முக்கியாசு சதே சதசோ யானை தர்ஷனோத்சுகாஹ லசத் குண்டல நிர்பாத கபோல வதனஷீயஹ. எஸ், மணிமேகலை மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒளிபெயர்ப்பு. அதே சமயத்தில் பல நூற்றுக்கணக்கான பிரபலமான விலைமாதர்களும் பற்பல வாகனங்களில் முன்னேறி சென்றனர். அவர்கள் அனைவரும் பகவானை சந்திக்க பேராவல் கொண்டிருந்தனர். மேலும் அவர்களது அழகிய முகங்கள் பிரகாசிக்கும் காதணிகளால் அலங்கரிக்கப்பட்டு இருந்தன. அது அவர்களுடைய நெற்றியழகை அதிகரித்தது. பொருளுரை. விலைமாதர்கள் பகவானின் பக்தர்களாக இருப்பார்களானால் அவர்களை கூட நாம் வெறுத்து ஒதுக்க கூடாது. பகவானின் நேர்மையுள்ள பக்தர்களாக இருக்கும் பல விலைமாதர்கள் இந்தியாவில் உள்ள பெரிய நகரங்களில் இன்றும் உள்ளனர். சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் சமூகத்தில் போற்றத்தகாத ஒரு தொழிலை ஏற்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஒருவர் உட்படக்கூடும். ஆனால் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதில் அது ஒருவருக்கு தடையை ஏற்படுத்துவதில்லை. பகவானின் பக்தி தொண்டை எச்சூழ்நிலையிலும் தடுக்க முடியாது. அக்காலத்தில் 5000 ஆண்டுகளுக்கு முன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வாழ்ந்து வந்த துவாரகையை போன்ற ஒரு நகரத்திலும் கூட விலைமாதர்கள் இருந்தனர் என்பது தெளிவாகிறது. சமூகத்தை சரியாக பராமரிப்பதற்கு விலைமாதர்களும் தேவைதான் என்பதையே இது குறிக்கிறது. அரசாங்கம் சாராய கடைகளை திறக்கிறது. ஆனால் சாராயம் குடிப்பதை அரசாங்கம் தூண்டுகிறது என்பது இதன் பொருள் அல்ல. கருத்து என்னவெனில், எவ்வளவு விலையானாலும் சாராயம் குடிப்பதை ஒரு பிரிவினர் நிறுத்த மாட்டார்கள். பெரிய நகரங்களில் மதுவிலக்கு சட்டவிரோதமான சாராய கடத்தலை தூண்டியிருப்பது அனுபவ உண்மையாகும். அதை போலவே வீட்டில் திருப்தி அடையாதவர்களுக்கு இத்தகைய சலுகைகள் தேவைப்படுகின்றன. மேலும் விலைமகள் இல்லையெனில் இத்தகைய இழிவான மக்கள் மற்றவர்களை விபச்சாரத்தில் ஈடுபட தூண்டுவார்கள். கடைத்தெருவில் விலைமாதர்கள் இருப்பது நல்லதுதான். இதனால் சமூகத்தின் புனிதத்தன்மை காப்பாற்றப்படும். சமூகத்திற்கிடையில் விலைமாதர்களை ஆதரிப்பதை விட விலைமாதர்களை கொண்ட ஒரு பிரிவினரை பராமரிப்பது நல்லது. பகவானின் பக்தர்களாக இருக்கும்படி அனைவருக்கும் அறிவு புகட்டுவதுதான் உண்மையான சீர்திருத்தமாகும். இது எல்லா வகையான சீர்கேடுகளையும் தடுத்துவிடும்.
விஷ்ணு சுவாமியின் வைஷ்ணவ சம்பிரதாயத்தைச் சேர்ந்த சிறந்த ஆச்சாரியரான ஸ்ரீ பில்வமங்கல தாகூரார் ஒரு குடும்பஸ்தராக இருந்த பொழுது பகவானின் பக்தராக இருக்க நேர்ந்த ஒரு விலைமகளிடம் அளவுக்கு அதிகமான பற்று கொண்டிருந்தார். ஓர் இரவு இடியுடன் கூடிய பெருமழையில் விலைமகளான சிந்தாமணியின் வீட்டிற்கு சென்றார். அச்சமூட்டும் அத்தகைய ஓர் இரவில் தாகூரால் எப்படி அலைப்புரண்டோடும் ஒரு நதியை கடந்து வர முடிந்தது என்பதைக் கண்டு சிந்தாமணி ஆச்சரியம் அடைந்தாள். தன்னை போன்ற ஒரு அற்பமான பெண்ணின் சதையிலும் எலும்பிலும் உள்ள கவர்ச்சியை, பகவானின் உன்னத அழகிலுள்ள கவர்ச்சியை அடைவதற்காக அவரது பக்தி தொண்டை நோக்கி திருப்பப்படுமானால் அதன் பயன் நல்லதாக இருக்கும் என்று பில்வமங்களா தாக்கூராரிடம் அவள் கூறினாள். அது தாகூராருக்கு மிக முக்கியமான நேரமாகும். ஒரு விலைமகளின் வார்த்தைகளினால் தமது வாழ்வையே ஆன்மீக தன்னுணர்வை நோக்கி அவர் திருப்பிக் கொண்டார். பிற்காலத்தில் அந்த விலைமகளையே அவர் தமது ஆன்மீக குருவாக அவர் ஏற்றார். மேலும் அவரது இலக்கிய நூல்களில் பல இடங்களில் சரியான வழியை அவருக்கு காட்டிய சிந்தாமணியை போற்றி புகழ்ந்துள்ளார். பகவத்கீதையில் 9.32 பகவான் கூறுகிறார், பிரிதாவின் புதல்வனே, இழிவான சண்டாளர்களும் நம்பிக்கையற்றோர் குடும்பங்களில் பிறந்தவர்களும் விலைமாதர்களும் கூட எனது தூய பக்தி தொண்டை ஏற்று வாழ்வில் பூரணத்துவம் அடையலாம். ஏனெனில் பக்தி மார்க்கத்தில் இழிவான பிறப்பாலும் தொழிலாலும் ஏற்படக்கூடிய இடையூறுகள் இல்லை. இவ்வழியை பின்பற்ற ஒப்புக்கொள்ளும் அனைவரும் இதை ஏற்றுக்கொள்ளலாம். மேலுள்ள கீதை வாக்கியத்தின்படி பகவானை சந்திக்க பெரும் ஆவல் கொண்டிருந்தவர்களும் அவரது தூய பக்தர்களாக இருந்தவர்களுமான துவாரகாபுரியின் விலைமாதர்கள் அனைவரும் முக்தி வழியில் இடம்பெற்று இருந்ததாக காணப்படுகிறது. எனவே பிரஜைகளை பகவானின் பக்தர்களாக மாற்றுவதற்கு ஒழுங்கான ஏற்பாடுகளை செய்வது ஒன்றுதான் சமூகத்தில் தேவையாக உள்ள சீர்திருத்தமாகும். இவ்வாறாக ஸ்வர்கலோகவாசிகளின் எல்லா நற்குணங்களும் தானாகவே அவர்களை பின்தொடரும். இதற்கு மாறாக பக்தர் அல்லாதவர்கள் எவ்வளவுதான் பௌதிக வாழ்வில் முன்னேறியவர்களாக இருந்தாலும் அவர்களிடம் எவ்வித நற்குணங்களும் இருக்காது. வேறுபாடு என்னவெனில், பகவானின் பக்தர்கள் முக்தி பாதையில் உள்ளனர், ஆனால் பக்தர் அற்றவர்களோ பௌதீக பந்தத்தில் மேலும் சிக்கிக் கொள்ளும் வழியில் உள்ளனர். மக்கள் முக்திக்கான வழியை பற்றி கல்வி புகட்டப்பட்டு அவ்வழியில் முன்னேறுகிறார்களா என்பதை பொறுத்தே அவர்களுடைய நாகரிக முன்னேற்றம் நிர்ணயிக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அதாவது இந்த ஒரு ஸ்லோகத்துல இருந்து நமக்கு என்ன கருத்துனாக்கா, ஒரு மனிதருடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் இல்லையா, அவர் மிக இழிவான ஒரு செயலில் ஈடுபட்டிருந்தாலும் அவர்கள் இறைவன் தாள் பணிந்தால், இறைவனுக்கு பக்தி தொண்டு புரிந்தால் பகவான் அவர்களையுமே ஏற்றுக்கொள்கிறார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டது இல்லையா. வாரா முக்கியஸ்த சதசோ யானைஸ்த தர்ஷனோஸ்த சுகாக லசக்குண்டல நிற்பாத கபோலவதனா ஸ்ரீயக. அதாவது இப்ப பகவானை வரவேற்கிறதுக்கு அவங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே கிளம்புறாங்க. மேலும் அந்த குதிரை படை இல்லையா, படை யானை மற்றும் சங்குகள், மலர்கள், தூபம், அப்படி எல்லாம் மங்களகரமான விஷயங்கள் எல்லாம் கொண்டு அவரை வரவேற்கணுன்றதுக்காக வர்றாங்க. அதோட பல நூற்றுக்கணக்கான பிரபலமான அதாவது தாசிகள் இல்லையா, ஸோ அவங்க பற்பல வாகனங்களில் முன்னேறி சென்றார்கள். ஸோ பகவானை சந்திக்க பேராவல் கொண்டிருந்தார்கள். அப்ப அந்த காலத்திலயுமே இந்த தாசிகள் இருந்திருக்காங்கன்றது இந்த பொருளுரையில இருந்து நாம ஸ்ரீல பிரபுபாதர் நமக்கு விளக்குறார். அதாவது ஒரு சமுதாயம் கெட்டு விடாமல் போகிறது தான் ரொம்ப முக்கியமானது. நாகரிகமான ஒரு சமுதாயத்தை நாம உருவாக்கணும்னா இறைவன் தாள் பக்தி கொண்டால் மட்டுமே அந்த ஆன்மா பரிசுத்தம் அடையும் இல்லையா. இல்லைன்னா அழுக்கான ஒரு இதயத்தோட தான் அந்த ஆன்மா மீண்டும் மீண்டும் இன்னொரு பிறவி எடுக்கிறதுக்காக இந்த பிரபஞ்சத்திற்கு திரும்பி வந்துட்டே இருக்கும். ஸோ இங்கே விலை மாதர்கள் கூட பகவானை சேவிக்கணுன்றதுக்காக வர்றத இந்த இடத்துல ரொம்ப அழகா சித்தரிக்கப்பட்டிருக்கு. பகவானின் நேர்மையுள்ள பக்தர்களாக இருக்கும் பல விலை மாதர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. சந்தர்ப்ப சூழ்நிலையால் சமூகத்தில் போற்றத்தகாத ஒரு தொழிலை ஏற்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஒருவர் அதாவது உட்படக்கூடும். இந்த சூழ்நிலை நிறைய பேருக்கு உண்டு. அதாவது ஒரு பர்டிகுலர் இடத்துல நம்ம வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை செயல்பட வேண்டிய நிலை இருந்தா, அந்த வேலையில் நமக்கு ஈடுபாடற்ற நிலையில் இருந்தாலும் அந்த செயலில் ஈடுபட வேண்டிய சூழலுக்கு நாம தள்ளப்படுவோம் இல்லையா. அது பிகாஸ் ஆஃப் நம்முடைய கர்ம பலனும் இருக்கு இல்லையா.
ஆனால் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதில் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது இல்லையா? எந்த தடையுமே கிடையாது. ஸோ எந்த சூழ்நிலையிலுமே நாம வந்து பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும்ன்ற அந்த மனசு வந்தா ஆட்டோமேட்டிக்கலி பகவான் அதற்கான மார்க்கத்தையுமே வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். இதுதான் அவருடைய கருணையும் கூட. 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட இதெல்லாம் ஏன் இருந்தது அப்படிங்கிறதுக்கான விளக்க உரையில வந்து ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றார் இல்லையா? இப்போ இதுக்குன்னு ஒரு ஒரு சமூகம் இருந்தது என்றால் அது எதற்காக வந்து தனித்து வைக்கப்பட்டது என்றால் அட்லீஸ்ட் மீண்டும் சமுதாயத்துல வந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, அதாவது குடும்பத்துல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பிற பெண்கள் இந்த மாதிரியான செயல்களுக்கு வராமல் தடுக்கிறதுக்காக தான் அப்படிங்கிறதுமே இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டது இல்லையா? அப்பயுமே வந்து மது என்றது இருந்திருக்கு இல்லையா? ஆனாலும் அது அரசாங்கமே நடத்தியதாக சொல்லப்படுகிறது. ஸோ என்ன சொன்னாலுமே ஒருத்த வந்து குடிக்கிறவன் குடிச்சிட்டு தான் இருப்பான். நம்ம கடை இல்லைன்னா என்ன பண்ணுவான்? அவன் கள்ளச்சாராயத்தை குடிக்கிறத தான் போவான் இல்லையா? அதனால வந்து நிறைய, அதாவது சங்கடங்கள் தான் வரும். அதனால சட்டவிரோதமான செயல்கள் எல்லாம் நிகழறதுக்கு பதிலா சட்டபூர்வமாவே சிலது இவன் குடிச்சுதான் ஆகணும்னு அவன் தலையில இருந்தா அவன் குடிச்சு அப்படிதான் போகணுன்றது வந்து அதுக்காக தான் மதுவிலக்கு, சட்டவிரோதமான சாராய கடத்தல் எல்லாமே தூண்டி இருப்பது அனுபவ உண்மையாகும். இது நம்ம நிறைய வாட்டி நம்ம தமிழ்நாட்டுல கூட நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? மதுவிலக்கு போராட்டங்கள், அப்புறம் கள்ளச்சாராயம் குடிச்சு நிறைய பேர் உயிர் போறது. சாராய கடை மூடிட்டாக்க என்ன பண்ணுவாங்க? திருட்டுத்தனமா சாராயத்தை காசுவாங்க. அதுல வந்து அந்த சாராயத்துல குவாலிட்டி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கலி உடம்பு நிலை சரியில்லாம குடிச்ச பிறகு அவங்க நிறைய பேர் வந்து விஷ சாராயம் குடிச்சு மரணித்தும் இருக்கிறார்கள் இல்லையா? அந்த மாதிரி இழப்புக்கள் எல்லாம் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த குடிக்காரனை வந்து நம்ம திருத்த முடியாது அப்படிங்கிறதுக்காக அரசாங்கமே வந்து என்னது இந்த தொழில் எல்லாமே வந்து அங்கீகாரம் லைசன்ஸ்டாவே நடத்துறது. இதனால் சமூகத்தின் புனித தன்மை காப்பாற்றப்படும். அதாவது குடிக்கிறவன் எங்க இருந்தாலும் குடிப்பான், குடிக்காதவன் எங்க இருந்தாலும் குடிக்க மாட்டான். இந்த இதை வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஸோ அது அந்த சமூகத்தில் பேலன்சிங் வந்து இதன் மூலயமா தான். சமூகத்திற்குள்ளே விலை மாதர்களை அதிகரிப்பதை விட விலை மாதர்களை கொண்ட ஒரு பிரிவினரை வந்து பராமரிப்பது நல்லது இல்லையா? பகவானின் பக்தர்களாக இருக்கும்படி அவங்களுக்கு அந்த ஞானத்தை புகட்டுவது என்பது நல்லது. அறிவு புகட்டுவதுதான் உண்மையான சீர்திருத்தமாகும் இல்லையா? அதை விடுத்துட்டு நம்ம வந்து அந்த மாதிரியான செயல்கள் புரிபவர்கள் அதிகரிக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது இல்லையா? ஸோ விஷ்ணு சுவாமியின் நம்ம வில்வமங்கல தாகூரரை பத்தி நல்லாவே தெரியும் இல்லையா? அவர் ஒரு குடும்பஸ்தராக இருந்த பொழுது இல்லையா, பகவானின் பக்தராக நேர்ந்த ஒரு விலை மகளிடம் வந்து அளவுக்கு அதிகமான பற்று கொண்டிருந்தார். கடைசியில் அவருடைய கண்ணையே நோண்டிட்டார் இல்லையா? அவர் கடைசியில கிருஷ்ணரை மட்டுமே நம்பியிருந்தார். ஸோ அந்த மாதிரி செயல்கள் இந்த சிந்தாமணி சொன்ன, அதாவது நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு என் வீட்டுக்கு வர்றதை விட இந்த சமயத்தை நீ வந்து இந்த கஷ்டத்தை வந்து நீ வந்து வேறு விதமா நீ திருப்பி இருக்கலாம் இல்லையா? தன்னை போன்ற ஒரு அற்பமான பெண்ணின் சதையிலும் எலும்பிலும் உள்ள கவர்ச்சியை பகவான் உன்னத அழகிலுள்ள கவர்ச்சியை அடைவதற்காக அவரது பக்தி தொண்டை நோக்கி திருப்பப்படுமானால் அதன் பயன் நல்லதாக இருக்கும் என்று வில்வமங்கல தாகூரிடம் அவள் எடுத்துரைச்சாள் இல்லையா? அவ யாரு ஆக்சுவலி? அந்த சிந்தாமணி யாரு ஆக்சுவலி? முந்தைய ஜென்மத்துல ஒரு அரசனுடைய மகள் இல்லையா? சோ அப்போ முந்தைய ஜென்மத்துல இவர் என்ன பண்ணாரு? அவர் வந்து பகவானுடைய பக்தனாக இருந்தார். ஆனால் திருடியும் என்ன பண்ணார்? அவர் வந்து பகவானுக்கு திருத்தொண்டு. அந்த அரசியா இருந்த அவளுடைய உடல் மீது இருந்த நகைகளையுமே வந்து பிணத்தின் மேல் எதற்கு இவ்வளவு நகைகள் என்று அவள் எவ்வளவு சொல்லியுமே அவள் வந்து கேட்கல. அதனால்தான் சபிக்கப்பட்டார். ஸோ சபிக்கப்பட்டு அவர் வந்து அடுத்த இதுல வந்து வில்வமங்கல தாகூரராக எந்த பெண்ணை பார்த்தாலுமே அவருக்கு வந்து அந்த கவர்ச்சி ஏற்படுறது. இந்த நிலை ஆன பிறகு கூட வந்து அந்த பக்தியில அவர் வந்து ஈடுபடணும்ன்ற அந்த இதுக்கு வந்த பொழுது கூட அவருடைய கண்கள் என்னாக்கா கவர்ச்சியை நோக்கி செல்ல ஆரம்பித்த பிறகு ஒரு நாள் அவருடைய இந்த கண்ணால வந்து இந்த கண் இருப்பதால் தானே என்றது நினைச்சு அந்த கண்ணையே அவர் வந்து தோண்டிடுறார் இல்லையா? அதன் பிறகு வெறுமனே பகவானை மட்டுமே நம்பி அவர் வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது இல்லையா? அப்படி அந்த ஒரு அப்படிப்பட்ட இந்த புலன்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்போ எந்த இடத்துல எப்படி செயலை செய்யும்னு சொல்ல முடியாது. எப்ப இழிவான ஒரு நிலைக்கு கொண்டு சென்று நம்மளை விட்டுடும்னு சொல்ல முடியாது. எப்ப மேன்மையான செயல்களை வந்து எடுத்துக்கொண்டு செய்யணும்னு நம்ம சொல்ல முடியாது.
இதெல்லாம் நம்முடைய மனதின் அடிப்படையில தான். நம்முடைய மனசு தத்துவத்தை நோக்கி சென்றால் எல்லாமே மேன்மையான செயல்கள் ஏற்படும். இல்லை என்றால் ரஜோ தமசிக்கன்னா ஆட்டோமேட்டிக்கலி அது வந்து அது செயல்படக்கூடிய விதமே வந்து நம்மள கீழான ஒரு நிலைக்கு கொண்டு செல்லும். ஓகே, அது தாகூராருக்கு மிக முக்கியமான நேரமாகும். ஒரு விலைமகளின் வார்த்தைகளால் தமது வாழ்வையே ஆன்மீக தன்னுணர்வை நோக்கி அவரை திருப்பிக் கொண்டார். பிற்காலத்தில் அந்த விலைமகளே தமது ஆன்மீக குருவாக அவர் ஏற்றார். மேலும் அவரது இலக்கிய நூல்களில் பல இடங்களில் சரியான வழியை அவருக்கு காட்டிய சிந்தாமணியை போற்றி புகழ்ந்துள்ளார் அப்படின்னு அவர் எழுதியிருக்கக்கூடிய எழுத்துக்கள்ல வந்து ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கதா சொல்றாரு. 9.3ல கூட அந்த மாதிரிதான். 9.3ல வந்து பாத்தீங்கன்னாக்கா, இழிவான சண்டாளர்களும் நம்பிக்கையற்ற குடும்பங்களில் பிறந்தவர்களும் விலைமாதர்கள் கூட என்னுடைய தூய பக்தி தொண்டை ஏற்று வாழ்வில் பூர்ணத்துவத்தை அடையலாம். ஏனெனில் பக்தி மார்க்கத்துல வந்து வரும்பொழுது உடல் தளத்துல இருக்கக்கூடிய கலங்கங்கள் பற்றி பெருசா கருதவே வேண்டாம். ஆத்ம தளத்துல அவங்க உத்தமமான நிலையை அடைந்தால் பகவான் அவரை வந்து ஏத்துக்கார் இல்லையா? சோ இத வந்து ஒன்னாவது சைத்தன்ய சரிதாமிரதத்தை நீங்க படிச்சிருப்பீங்க. அந்த பக்தர் லெப்பர், அவர் பேர் என்ன, இந்த தொழுநோய் வந்திருக்கு, அவர் பேர் என்ன? முஸ்லிம் கருதான மாதாஜி. இல்ல முஸ்லீம் கிடையாது. ஹரிதாஸ் தாக்கூரா? இல்ல தொழுநோய் வந்து ஒரு ஆமா. அவர் என்னன்னா, அவருக்கு தொழுநோய், உடம்பெல்லாம் தொழுநோய். ஆனா வாசுதேவ தத்தர். வாசுதேவ தத்தர் வாசுதேவ தத்தர் என்னன்னா, அவர் உடம்பெல்லாம் தொழுநோய் ஆக்சுவலி இல்லையா? அவர்கிட்ட யாருமே வரமாட்டாங்க. ஆனாலும் அந்த உடல் எல்லாமே வந்து அந்த தொழுநோயில வந்து பாத்தீங்கன்னா புழு பூச்சி எல்லாமே இருக்கும். கீழே விழுந்த அந்த புழு பூச்சி கூட அதுக்கு உணவு இல்லாமல் போயிடும்னு மறுபடியும் எடுத்து அந்த புண்ணுலயே வச்சுக்குவார் அவர் வந்து. சோ அப்படி எல்லாருடைய பாவங்களையும் தான் எப்படி இயேசு கிறிஸ்து வந்து எல்லாருடைய பாவங்களையுமே நான் ஏத்துக்கிறேன்னு சொல்வார் இல்லையா? அந்த மாதிரி இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அனைத்து பாவங்களையுமே நானே அனுபவிக்கிறேன், எல்லோருக்குமே வந்து விடுதலை கொடுத்து அவங்க நல்மார்க்கத்துல போகணும் அப்படிங்கிற அந்த மனசு அவருக்கு. அப்படின்னா அளவுக்கு அதிகமான கருணையை கொண்டிருந்தவர் இல்லையா? அப்படிப்பட்டவரை வந்து சைத்தன்ய மகாபிரபு ஆலிங்கனம் செய்தது. அப்போது அவருடைய ரூபம் வந்து மாறியது. அவருக்கு இருந்த அந்த தொழுநோய் எல்லாம் போயிட்டு ஒரு நார்மல் நல்ல ஒரு தேகத்தை கொண்ட ஒரு ரூபமாக மாறினார். சோ அப்போ அவர் வந்து என்ன சொல்வார்னா, எனக்கு என்ன பழையபடியே வந்து மாத்திடுங்கோ பெருமானே, ஏன்னா இந்த அழகான உடலை வைத்துக் கொண்டே நான் என்ன ஆவேன், அழகு, இந்த கர்வம் இல்லையா, அகங்காரம் இதெல்லாம் வரும். சோ அந்த இதுல போகும்பொழுது நான் வந்து மீண்டும் வந்து தவறுகள் தான் இழைக்கிறதுக்கான மார்க்கம் கிடைக்குமே தவிர, இத்தனை நாள் நான் துயரங்களோடும் பார்ப்பதற்கு அருவருப்பாகவும் இருக்கும் பொழுது நான் வெறுமனே பகவானை வந்து பக்தி கொண்டு சேவை செய்வதற்கு எனக்கு மனசு ஃபுல்லா இருந்தது. இப்போ அப்படி, அதாவது நான் வந்து தவறு இழைக்கிறதுக்கான மார்க்கம் வந்து நிறையவே உண்டு, எனக்கு வருத்தப்படக்கூடிய இதுமே இல்லை. எப்படி குந்தி தேவி வந்து தன் வாழ்க்கையில எப்பவுமே கஷ்டத்தை மட்டுமே கேட்டாங்க இல்லையா? அப்பதான் பகவானே உன்னை நினைக்கக்கூடிய எனக்கு மனசு இருக்கும்னு சொல்லிட்டு, அது போல இவருமே வந்து கேட்பார் இல்லையா? அவருடைய பெருந்தன்மையான அந்த மனதை வந்து மெச்சி அவர் வந்து ஆலிங்கனம் செய்து கொண்டார். யாரு? சைத்தன்ய மகாபிரபு. ஸோ அந்த மாதிரி ஸோ எப்பவுமே நம்மளுடைய செயல்கள் வந்து வெளிப்படையா தெரிய ஆரம்பிக்கும் பொழுது நம்முடைய பாவம் என்ன நிலையில இருந்து அது வந்து வெளிப்படுதுன்றதுமே நல்லா புரிஞ்சுக்க முடியும். ஸோ உண்மையிலேயே நாம நாணயமான முறையில தான் நம்ம செயல்படுறோமா, இதெல்லாமே வந்து நன்னா தெரிய வரும். மேலுள்ள கீதை வாக்கின்படி பகவானை சந்திக்க வரும் பெரும் ஆவல் கொண்டிருந்தவர்களும் அவரது தூய பக்தர்களாக இருந்தவர்களான துவாரகாபுரியின் விலைமாதர்கள் அனைவரும் முக்தி வழியில் இடம்பெற்று இருந்ததாக காணப்படுகிறது. சோ எனவே பிரஜைகளை பகவானின் பக்தர்களாக மாற்றுவதற்கு ஒழுங்கான ஏற்பாடுகளை செய்வது ஒன்றுதான் சமூகத்தில் தேவையான உள்ள சீர்திருத்தமாகும். அப்படின்னா அவங்களுக்கு ஆன்மீகத்தின் தரப்பில் அவர்களை வந்து நாம கொண்டு வந்தா எப்படிப்பட்டவர்களுமே வந்து தங்களுடைய பாதையை வந்து நன்மையான இதுல வந்து அமைத்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது இந்த விலைமாதர்களுடைய செயல்கள்ல இருந்து நாம நன்னா புரிஞ்சுக்கலாம். மேலும் ஸ்வர்கலோக வாசிகளின் எல்லா நற்குணங்களும் தானாகவே அவர்களை பின்தொடரும். அப்படின்னா சாத்வீகமான குணத்தை அவர்கள் வளர்த்து கொள்வார்கள். இதற்கு மாறாக பக்தர் அல்லாதவர்கள் எவ்வளவுதான் பௌதிக வாழ்வில் முன்னேறியவர்களாக இருந்தாலும், அதாவது நல்ல வைபவத்துல இருக்கலாம், நல்ல ஒரு நிலையில இருக்கலாம் இல்லையா, பவர் பொசிஷன் இதுல எல்லாம் இருந்தாலும் கூட அவர்களும் எந்தவித நற்குணங்களுமே கண்டிப்பா இருக்காது இல்லையா? வேறுபாடு என்னவென்றால்
பகவானின் பக்தர்கள் முக்தி பாதையில் உள்ளனர். ஆனால் பக்தரற்றவர்களோ பௌதீக பந்தத்தில் மேலும் சிக்கிக்கொள்ளும் வழியில் உள்ளனர். மக்கள் முக்திக்கான வழியை பற்றி கல்வி புகட்டப்பட்டு அவ்வழியில் முன்னேறுகிறார்களா என்பதை பொறுத்தே அவர்களின் நாகரிக முன்னேற்றம் நிர்ணயிக்கப்படுகிறது. ஓகே, அதாவது எந்த அளவுக்கு அவங்க சிவிலைஸ்டா இருக்காங்க இல்லையா அப்படிங்கிறது வந்து சிவிலைஸ்டுனாக்கா நம்ம எவ்வளவு ஆடம்பரமா இருக்குன்றது சிவிலைஸ்டு கிடையாது. பை த குவாலிட்டி இல்லையா, பண்புகள் நற்குணங்களால நாம மேன்மை உற்று இருக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியமான ஒன்று. நட நர்த்தக கந்தர்வாக சுதமாகத வந்தினக காயந்தி சோத்மஸ்லோக சரிதானி அத்புதானி ச. எஸ், யார் வாசிக்கிறது? ரேவதி மாதாஜி வாசி. हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। பொருளுரை. नट तर्तक कंदर्वा सुधमागध वंदिनः காயந்தி சேத்தம ஸ்லோக சரிதானி அற்புதானி ச. மொழிபெயர்ப்பு. கைத்திறந்த நாடக அரசியர்கள், கலைஞர்கள், நாட்டியம் ஆடுபவர்கள், சரித்திர ஆசிரியர்கள், பாடகர்கள், வம்ச வரலாறு எழுதுபவர்கள் மற்றும் கற்றறிந்த பேச்சாளர்கள் ஆகிய அனைவரும் பகவானின் அற்புத திருவிளையாடல்களில் ஊக்கம் கொண்டு அவர் வருக்குரிய விஷய தானங்களை அளித்தவாறு தொடர்ந்து சென்றனர். பொருளுரை. நாடக அரசியர்கள், கலைஞர்கள், நாட்டியம் ஆடுபவர்கள், பாடகர்கள், சரித்திர ஆசிரியர்கள், வம்ச வரலாறு எழுதுபவர்கள், பொது பேச்சாளர்கள் போன்றவர்களின் சேவை 5000 ஆண்டுகளுக்கு முன்பு மக்களுக்கு தேவைப்பட்டதாக காணப்படுகிறது. நாட்டியம் ஆடுபவர்கள், பாடகர்கள் மற்றும் நடிகர்கள் பெரும்பாலும் சூத்திரன் பிரிவிலிருந்து வருகின்றனர். ஆனால் கற்றறிந்த சரித்திர ஆசிரியர்கள், வம்ச வரலாறு எழுதுபவர்கள் மற்றும் பொது பேச்சாளர்கள் ஆகியோர் பிராமணர் பிரிவில் இருந்து வருகின்றனர். அவர்கள் அனைவரும் வெவ்வேறு பிரிவுகளை சேர்ந்தவளாவர். அவரவர் குடும்பங்களில் இருந்து அத்தகைய பயிற்சிகள் அவர்கள் பெற்றுள்ளனர். இவர்கள் அனைவரும் வெவ்வேறு யுகங்களில் நிகழ்ந்த பகவானின் அமானுஷ்யமான செயல்களை பற்றி மட்டுமே விவரிப்பார்கள், சாதாரண நிகழ்ச்சிகளை அல்ல. மேலும் அச்செயல்கள் கால கிரமப்படி உள்ளவை அல்ல. எல்லா புராணங்களும் பரமபுருஷனை பற்றி மட்டுமே விவரிக்கப்பட்ட சரித்திரம் உண்மைகளாகும். மேலும் அவை வெவ்வேறு யுகங்களிலும் நேரங்களிலும் மற்றும் கிரகங்களிலும் நிகழ்ந்தவையாகும். எனவே இவற்றில் கால கிரமம் காணப்படுவதில்லை. எனவே நவீன சாஸ்திர ஆசிரியர்களால் இவற்றில் சம்பந்தத்தை கண்டுபிடிக்க முடியாது. இதனால் புராணங்கள் அனைத்தும் கற்பனையான கதைகள் மட்டுமே என்று அதிகாரபூர்வமற்ற முறையில் அவர்கள் குறிப்பு சொல்லுகின்றனர். இந்தியாவில் 100 ஆண்டுகளுக்கு முன்பு கூட எல்லா நாடகங்களும் பரமபுருஷனின் அமானுஷ்யமான செயல்களை மையமாக கொண்டே நடந்தன. அத்தகைய நாடகங்களால் பொதுமக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் வெவ்வேறு குழுவினர் பகவானின் அமானுஷ்யமான லீலைகளை அற்புதமாக நடித்து காட்டினர். இவ்வாறாக எழுதறிவற்ற விவசாயிகளும் வேத நூல்களில் அறிவை பெற முடிந்தது. எனவே திறமையுள்ள நாடக நடிகர்கள், நாட்டியம் ஆடுபவர்கள், பாடகர்கள் மற்றும் பேச்சாளரை போன்றவர்கள் சாதாரண மனிதனுக்கு ஆன்மீக ஞானத்தை ஊட்ட தேவைப்படுகின்றனர். வம்சம் வரலாற்று ஆசிரியர்கள் ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தின் வம்சத்தினரை பற்றும் முழு விவரங்களையும் அளிப்பார்கள். இப்பொழுது கூட இந்தியாவில் புண்ணிய யாத்திரை ஸ்தலங்களில் உள்ள வழி காட்டிகள் புதிதாக வருபவர்களுக்கு வம்ச சரித்திரத்தை பற்றி விவரங்களை முழுமையாக அளித்து கூடியவர்களாக அதிகமான உள்ளனர். அற்புதமான இச்செயல் சில சமயங்களில் யாத்ரீகர்களை கவரிழந்து இத்தகைய முக்கியமான தகவல்களை அவர்களை பெறுவதற்கு வாய்ப்பு அளிக்கிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ண. பிரேமா மாதாஜி. பகவான் சத்ர பந்தூனாம் பௌராணாம் அனுவர்த்தினாம் யதா விதி உபசங்கம்ய சர்வேஷாமானம் ஆததே. எஸ், மொழிபெயர்ப்பு பொருளுரை மட்டும் படி. படி மொழிபெயர்ப்பு பொருளுரை. भगवान् तत्र बन्धूनां पौराणाम् अनुवर्धिनां यदा विधि उपसंगम्य सर्वेषां मनं आदते. பரம மொழிபெயர்ப்பு பொருளுரை. ஸ்ரீல பரமபத விதி. பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வரவேற்று உபசரிக்க வந்த நண்பர்கள், உறவினர்கள், பிரஜைகள்
முதலான மற்ற அனைவரையும் அணுகிய பகவான் அவர்களில் ஒவ்வொருவருக்கும் தகுந்த வணக்கத்தையும் மரியாதையும் செலுத்தினார். பொருளுரை. பரமபுருஷ பகவான், அதாவது பக்தர்களின் உணர்ச்சிகளை பரிமாறிக்கொள்ள முடியாத ஜடமான பொருளோ அல்லது அருவமானவரோ அல்ல. இங்கு யதா விதி அல்லது தகுதிக்கேற்ற முறையில் என்னும் சொல் குறிப்பிடத்தக்கதாகும். அவரது வெவ்வேறு நண்பர்கள் மற்றும் பக்தர்களின் தகுதிகளுக்கு ஏற்ற முறையில் அவர்களுடன் அவர் அன்பு பரிமாற்றம் கொள்கிறார். தூய பக்தர்கள் ஒரே வகையினர் ஆவர். ஏனெனில் அவர்களது தொண்டுக்குரியவர் பகவானை தவிர வேறொருவரும் இல்லை. ஆகவே பகவானும் அத்தகைய தூய பக்தர்களுடன் அவர்களது தகுதிக்கேற்றவாறு அவர்களுடைய எல்லா விவரங்களிலும் கவனம் செலுத்தி அவர்களுடன் அன்பை பரிமாறி கொள்கிறார். அவர் அருவமானவர் என்று முடிவு செய்யும் மற்றவர்களும் உள்ளனர். எனவே பகவானும் அவர்களுடைய விஷயத்தில் தனிப்பட்ட அக்கறை செலுத்துவதில்லை. ஒருவரது ஆன்மீக முன்னேற்றத்திற்கு ஏற்ப அனைவரையும் அவர் திருப்தி அளிக்கிறார். அத்தகைய அன்பு பரிமாற்றத்தின் ஒரு மாதிரியை அவருக்கு வரவேற்பளித்த நபரிடமும் இங்கு அவர் தெளிவுபடுத்தினார். இதைக்குத்தான கருத்து. ஹரே கிருஷ்ணா. விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. பிரஹவாபி வாதனஸ்லேஷ கரஸ்பர்ஷ ஸ்மிதேக்ஷணைः ஆஸ்வாஷ்ய சாஸ்வபாகே யோ வைரசாவிமதைர்விபுः. हरे कृष्ण माताजी. प्रग्भाभिवादनाश्लेष करस्पर्श स्मित क्षणैः आस्वास्य சாஸ்வபாகேப்யோ வரைச்சாபிதைர்விபுகு. மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. சர்வ வல்லமையுடைய பகவான் மிக தாழ்ந்த அந்தஸ்து உள்ளவர்கள் உட்பட அனைவருக்கும் தமது சிரம் தாழ்த்தியும் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டும் தழுவிக்கொண்டும் கை குவிக்கும் பார்த்து புன்னகை செய்தும் உறுதிமொழிகள் கூறியும் மற்றும் ஆசீர்வதித்தும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். பொருளுரை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வரவேற்பதற்காக தந்தை வசுதேவர், பாட்டனார் உக்ரசேனர் மற்றும் ஆச்சான் கர்கமுனி ஆகியோர் முதற்கொண்டு நாய்களை தின்னும் சண்டாளர்கள் மற்றும் விலை மாதர்கள் வரையுள்ள எல்லா வகையான மக்களும் அங்கு கூடியிருந்தனர். அவர்களில் ஒவ்வொருவரும் அவரவர் அந்தஸ்துகளுக்கும் நிலைகளுக்கும் ஏற்ப பகவானால் முறையாக வாழ்த்தி வணங்கப்பட்டனர். தூய ஆத்மாக்கள் என்ற முறையில் அனைவரும் பகவானின் அங்க உறுப்புகளாவர். இதனால் ஒருவரும் பகவானுடனான நித்திய உறவுக்கு அந்நியமானவர் அல்ல. இத்தகைய தூய ஜீவராசிகள் ஜட இயற்கை குணங்களில் அடையும் களங்கத்திற்கு ஏற்ப வெவ்வேறு தரம் பிரிக்கப்படுகின்றனர். ஆனால் பகவானின் அங்க உறுப்புகள் வெவ்வேறு பௌதிக நிலைகளில் இருந்த போதிலும் அவர்களிடம் பகவான் சமமான அன்பு கொண்டுள்ளார். பௌதிகத்தில் ஆழ்ந்துள்ள ஜீவன்களை ஆன்மீக உலகிற்கு அழைத்து செல்வதற்காகவே பகவான் அவதரிக்கிறார். எனவே பகவானால் அனைத்து ஜீவராசிகளுக்கும் அளிக்கப்பட்டுள்ள இவ்வசதியை புத்திசாலிகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒருவரையும் ஆன்மீக உலகிலிருந்து பகவான் விலக்குவதில்லை. ஆனால் இதை ஏற்பதும் மறுப்பதும் ஜீவராசிகளை பொறுத்த விஷயமாகும். மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நம்ம இருந்து படிக்கணும் இல்லையா? இப்ப அவரை எப்படியெல்லாம் வரவேற்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது கை தேர்ந்த நாடக ஆசிரியர்கள், கலைஞர்கள் அப்படின்னா கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸ் இல்லையா? நாம கூட ஒரு டெம்பிள் இனாகிரேஷன் இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அங்க ஆடல் பாடல்கள் எல்லாமே கண்டிப்பா உண்டு இல்லையா? அது போல நாடகங்கள் போல இப்ப பகவான் வர்றது ஒரு மங்களகரமான விஷயம். அதனால அவரை வரவேற்கிறதுக்கு ஆடல் பாடல்கள் நாடகங்கள் இதெல்லாமே அங்கே நடத்தப்படுகிறது. ஓகே. நாட்டியம் ஆடுபவர்கள், சரித்திர ஆசிரியர்கள், பாடகர்கள், வம்ச வரலாறு எழுதுபவர்கள் மற்றும் கட்டறிந்த பேச்சாளர்கள் ஆகிய அனைவரும் பகவானின் அற்புத திருவிளையாடல்களில்
ஊக்கம் கொண்டு அவர்களுக்குரிய விஷய தானங்களை அளித்தவாறு தொடர்ந்து சென்றனர். அப்படின்னு அவங்க எல்லாருமே சொல்லிண்டே அதை பிரசங்கம் பண்ணிட்டே போறாங்க. நாடக ஆசிரியர்கள், கலைஞர்கள், நாட்டியம் ஆடுபவர்கள், பாடகர்கள், சரித்திர ஆசிரியர்கள், வம்ச வரலாறு, இத்தனை டிஃப்ரெண்ட் வெரைட்டி பீப்புள், பொது பேச்சாளர்கள் என்பவர்கள் தேவை 5000 ஆண்டுகளுக்கு முன்பும் மக்களுக்கு தேவைப்பட்டதாக காணப்படுகிறது இல்லையா? மத்தஜி ஒரு 10 நிமிஷம் கால்ச்சிருக்கோம் கிளாஸ்ல வந்து. நாட்டியம் ஆடுபவர்கள், பாடகர்கள் மற்றும் நடிகர்கள் பெரும்பாலும் சூத்திர பிரிவில் இருந்து வருகின்றனர். ஆனால் கற்றறிந்த சரித்திர ஆசிரியர்கள், வம்ச வரலாறு எழுபவர்கள் மற்றும் பொது பேச்சாளர்கள் ஆகியோர் பிராமண பிரிவிலிருந்து வருகிறார்கள். அதாவது வர்ண ஆசிரமத்தை பத்தி நாம இந்த இடத்துல பாக்குறோம் இல்லையா? எந்த குவாலிஃபிகேஷன் எடுக்கிறவங்க வந்து எந்த மாதிரியான செயல்கள் வந்து பண்ணுவாங்கன்றதுமே இந்த இடத்துல பாக்குறோம். அவர்கள் அனைவரும் வெவ்வேறு பிரிவு சேர்ந்தவர்கள் தான். அவரவர் குடும்பங்கள் இருந்த அத்தகைய பயிற்சிகளை, அதாவது அப்பாவுடைய தொழில் பிள்ளைக்கு, அப்படிதான் அந்த காலகட்டங்கள்ல வந்து தொடர்ந்து போயின்றது. ஸோ மேலும் அதாவது ஒரு பொற்கொல்லன் வந்து அவனுடைய பிள்ளைக்கு வந்து அவனையுமே பொற்கொல்லனா தான் பண்ணுவாங்க இல்லையா? ஒரு சிற்பி வந்து அவனுடைய குடும்பத்துல இருக்கிறவங்களை வந்து சிற்பியா தான் பண்ணுவாங்க. ஒரு டாக்டர் வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு மருத்துவரா இருக்கிறவங்க அவங்க குடும்பத்துல இருக்க பிள்ளைங்களை வந்து அப்படியே வாழடி வாழையா வந்து வந்துட்டு இருந்தது. ஆனா இப்ப அப்படி கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ வெவ்வேறு யுகங்களில் நிகழ்ந்த பகவானின் அமானுஷ்யமான செயல்களை மட்டுமே விவரிப்பார்கள், சாதாரண நிகழ்ச்சிகளை அல்ல. நம்ம உட்கார்ந்து எழுந்தெல்லாம் சொல்ற பாரு, அதெல்லாம் கிடையாது இல்லையா? ஸோ மேலும் அச்செயல்கள் காலக்கிரமப்படி உள்ளவை அல்ல. எல்லா புராணங்களும் புருஷரை மட்டுமே விவரிக்கப்பட்ட சரித்திர உண்மைகள் தான். ஹிஸ்டரி, மைத்தாலஜி கிடையாது. ஓகே, கற்பனை கதைகள் கிடையாது. மேலும் அவை வெவ்வேறு யுகங்களிலும் நேரங்களிலும், அதாவது டைம் அண்ட் பிளேஸ், டிஃபரெண்ட் டைம் அண்ட் பிளேஸ், இந்த மாதிரி கிரக அமைப்புகளுமே நிகழ்ந்தவையாகும். ஃபார் எக்ஸாம்பிள் பூலோகத்துல நடக்குது, நமக்கு மேல இருக்கக்கூடிய சொர்க்கலோகத்துல நடக்கிறது, அதே மாதிரி பிரம்மலோகத்துல நடக்கிறது, இல்ல தபோலோகத்துல நடக்கிற விஷயங்கள், இப்படி வெவ்வேறு உலகங்கள்ல நடக்கிறதெல்லாம் கூட வந்து சொல்லப்படுவாய். நவீன சரித்திர ஆசிரியர்களால் இவற்றின் சம்பந்தத்தை கண்டிப்பாக முடியாது இல்லையா? புராணங்கள் அனைத்தும் கற்பனை கதைகள் மட்டுமே என்று அதிகாரப்பூர்வமற்ற முறையில் அவர்கள் குறிப்பு சொல்கின்றனர். 100% இல்லையா? புராணங்கள், இதிகாசங்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க? இதெல்லாம் வந்து ஒரு டைம் பாஸ் ஸ்டோரி, அந்த மாதிரிதான் அவங்க நினைக்கிறது. இந்தியாவில் 100 ஆண்டுகளுக்கு முன்பு கூட எல்லா நாடகங்களும் பரமபுருஷரின் அமானுஷ்யமான செயல்களை மையமாக கொண்டே நடந்தன. ஏன் நம்மள சிறு பிள்ளைங்களா இருந்தப்ப கூட வந்து நிறையவே நடந்திருக்கு நாடகம். இப்பெல்லாம் நாடகங்களே நடக்கிறது இல்லை. அத்தகைய நாடகங்களால் பொதுமக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். மேலும் அந்த நாடகங்கள் வழியாக, அதாவது ஒரு பாமரன் வந்து அதாவது ஏட்டுக்கல்வி படிக்காதவங்களாலுமே அதை வந்து புரிஞ்சுக்க முடித்தது இல்லையா? மேலும் பல்வேறு குழுவினர் பகவானின் அமானுஷ்யமான லீலைகளை அற்புதமாக நடத்தி காட்டினர். இவ்வாறாக எழுத்தறிவற்ற விவசாயிகளாலும் வேத நூல்களின் அறிவை பெற முடிந்தது. அப்படின்னா நாடகத்தின் வழியாக வந்து அது அவங்களால தெரிந்து கொள்ள முடிஞ்சது. எனவே திறமையுள்ள நாடக நடிகர்கள், நாட்டியம் ஆடுபவர்கள், பாடகர்கள் மற்றும் பேச்சாளர்கள் போன்றவர்கள் சாதாரண மனிதனுக்கு ஆன்மீக ஞானத்தை ஊட்ட தேவைப்படுகின்றனர். வம்ச வரலாற்றை ஆசிரியர்கள் ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தின் வம்சத்தினரை பற்றி முழு விவரங்களையுமே கண்டிப்பாக அளிப்பார்கள். இப்பொழுது கூட இந்தியாவின் புண்ணிய யாத்திரை ஸ்தலங்களில் உள்ள வழிகாட்டிகள் புதிதாக வருபவர்களுக்கு வம்ச சரித்திரத்தை பற்றி விவரங்களை முழுமையாக அளிக்கக்கூடியவர்களாக உள்ளனர். இல்லையா? நம்ம இப்போ பிருந்தாவனம் போனா கூட நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன அட்வைஸ் கொடுக்குறாங்க? கோபேஸ்வர் மகாதேவ் இல்லையா? அவருடைய ஆலயத்துக்கு சென்று அவரை வழிபட்டு அதுக்கப்புறம் தான் நாம வந்து பிருந்தாவனத்துல இருக்கக்கூடிய பிற ஆலயங்களுக்கெல்லாம் நம்ம போகணும். ஏன்னா இஸ் அ கிரேட் வைஷ்ணவா. ஸோ அப்படிங்கிறதுமே நம்ம தெரிஞ்சிருக்கோம் இல்லையா? எங்கே சென்று நாம வந்து பார்க்கணும். மேலும் பகவானுடைய ராச நடனம் புரிந்த அந்த ஸ்தலத்தை நீங்க யாரெல்லாம் பிருந்தாவனம் வந்தீங்களோ கண்டிப்பா பார்த்திருக்கலாம். அந்த பூங்காவனத்தை சுற்றி பாத்தீங்கன்னா வீடுகள் இருக்கிறது. ஆனா அவங்களுடைய ஜன்னல் எல்லாமே வந்து அடைக்கப்பட்டிருக்கு. எப்பவுமே பர்மனண்டா திறக்க மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கு கூட அங்கே ராச நடனம் நிகழ்வதாக சொல்லப்படுகிறது. ஸோ அதனால மேலும் அங்க இருப்பவங்க எல்லாமே வந்து எப்படி மக்கள் வந்து ஹையர் லெவல், அவங்களுடைய அங்கே அந்த பூமியில பிறந்தவங்களுடைய இது குவாலிட்டியே பாத்தீங்கன்னாக்கா வெரி ஹையர் லெவல், அதாவது பக்தியின் தரப்புல. அதுதான் அங்க எல்லாருமே ராஜாராணிக்கு ஜெயித சொல்லுவாங்க. ஆனா நமக்கு அந்த குவாலிஃபிகேஷன் கிடையாது. நாம் எல்லாருமே அந்த மண்ணை விட
தாழ்வான இடத்துல நம்ம பிறந்திருக்கோம். நமக்கு அந்த ஹையர் குவாலிஃபிகேஷன் கிடையாது. நாம் இன்னும் தூய்மை அடைந்ததான் ராதே நாமத்தையே சொல்றதுக்கான பிராப்தம் கிடைக்கும் இல்லையா? அதனால அவங்க ராதே ராதே சொன்னா நாம ராதே ராதே சொல்லக்கூடாது. நாம ஹரே கிருஷ்ணா தான் சொல்லணும்னு சொல்லிட்டு ஸ்ரீல பிரபுபாதர் சொல்லியிருக்காரு இல்லையா? சோ இப்படி நம்ம அந்த அந்த இடத்துக்குரிய விவரங்களை முழுமையாக அளிக்கக்கூடியவர்களாக உள்ளனர். இன்றைக்கு கூட உண்டு. அற்புதமான இச்செயல் சில சமயங்களில் யாத்ரீகர்களை கவர்ந்து இழுக்கும். பகவானுடைய லீலைகளை பற்றி சொல்ல சொல்ல நமக்கு ஏன் நீங்க என்னது பங்கே பிஹாரி அழைத்து போனீங்கன்னா எவ்ரி ஒரு 5 செகண்ட்ஸ் 10 செகண்ட்ஸ்க்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அந்த திரை வந்து ஜஸ்ட் திறப்பாங்க, மறுபடியும் முடிவாங்க, திறப்பாங்க, மூடிடுவாங்க. இப்படிதான் வந்து நம்ம பார்ப்போம். இத்தகைய முக்கியமான தகவல்களை அவர்கள் பெறுவதற்கு வாய்ப்பு அளிக்கிறது இல்லையா? நெக்ஸ்ட் பரமபுருஷ பகவானா ஸ்ரீ கிருஷ்ணரை வரவேற்று உபசரிக்க வந்திருந்த நண்பர்கள், உறவினர்கள், பிரஜைகள் முதலான மற்ற அனைவரையும் அணுகிய பகவான் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் தகுந்த வணக்கத்தையும் மரியாதையும் செலுத்தினார். எந்த டிஸ்கிரிமினேஷனுமே இல்லை இல்லையா? விலை மாது அவங்க கூட வந்திருந்தாங்க பகவானை சேவிக்கிறதுக்கு இல்லையா? அவரை ரிசீவ் பண்றதுக்கு. எல்லாருக்குமே மரியாதைகள் கொடுக்கணும். ஏன்னா இந்த அழுக்கெல்லாமே இந்த உடலுக்கானதுதான் இல்லையா? ஆன்மா வந்து எப்பவுமே பரிசுத்தமானது. சோ பகவானுடைய நம்மள எல்லாருமே அவர் எந்த தளத்துல இருந்து நோக்குறாரு? வெறும் ஆன்ம தளத்துல இருந்து தான் நோக்குறாரு, உடல் தளத்துல இருந்து நோக்கல. அந்த சமநோக்கு அப்படிப்பட்ட ஒரு நோக்கத்தை கொண்டால் மட்டும்தான் வரும். வித்யா வினய சம்பன்னே ராமனே கவிஹஸ்தினி இல்லையா? ஸ்வபாகேஷா பண்டிதா சமதர்ஷன இல்லையா? அந்த சமதர்ஷனம் என்பது யார்கிட்ட இருந்து வந்தது? பகவான்கிட்ட இருந்து வந்தது. ஓகே, எல்லாரையுமே ஒன்று போல பார்க்கக்கூடிய அந்த பாவம் பகவான் கிட்ட உண்டு. ஸோ அதை தான் நாம கல்டிவேட் பண்ணணும். ஆனா நாம எப்பயுமே அடுத்தவங்களை வந்து ஏற்றத்தாழ்வுகளோட தான் நாம பார்க்கிறோம். பரமபுருஷ பகவான் அவரது பக்தர்களின் உணர்ச்சிகளை பரிமாறிக்கொள்ள முடியாத ஜடமான பொருளோ அல்லது அருவமானவரோ கிடையாது. அவருக்கு ரூபம் உண்டு. அவர் முழுவதுமே ஆன்மீகம் இல்லையா? யதாவிதி அல்லது தகுதிக்கேற்ற முறையில் என்னும் சொல் குறிப்பிடத்தக்கதாகும். அவரது வெவ்வேறு நண்பர்கள் மற்றும் பக்தர்களும் தங்களுக்கு ஏற்ற முறையில் அவங்களுடைய கெப்பாசிட்டி இல்லையா அதுக்கேற்றமாறு அவருக்கு வந்து அன்பு பரிமாற்றம் எல்லாமே செய்தாங்க. இப்போ ஒரு சிலர் வந்து நல்ல விலை மதிப்புள்ள பொருட்களை கொடுத்துருப்பாங்க, ஒரு சிலர் வெறும் புஷ்பத்தையும் கொடுத்துருப்பாங்க இல்லையா? அவங்களுடைய கெப்பாசிட்டிக்கு என்னவோ அதை கொடுத்தாங்க. அதையுமே பகவான் இதை எப்படி ரிசீவ் பண்ணாரோ அதே மாதிரி ரிசீவ் பண்ணிப்பார். ஏன்னா அங்கே அன்பு பரிமாற்றங்களை மட்டும்தான் பகவான் பார்த்தாரு தவிர நம்ம அவருக்கு அளிக்கக்கூடிய பொருட்களை பார்க்கல இல்லையா? இது ஒரு பழ வியாபாரி இல்லையா? ஒரு நம்ம பிக்சரோட நீங்க பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த 18 days இதுல வந்து ஒரு அம்மா வந்து பழங்களை விற்கக்கூடியவங்க. அந்த காலகட்டத்துல பண்ட மாற்ற முறை இல்லையா? சின்ன வயசுல அந்த பழங்கள் வேணும்ன்றதுக்காக அவர் அந்த சிறிய கைகளால வந்து அவருக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அரிசியை வந்து எடுத்துட்டு வந்தார். அது இறைச்சி எடுத்துட்டு வந்த கிருஷ்ணருடைய சௌந்தரியத்தில் மயங்கிய அந்த பழ வியாபாரி எல்லா பழங்களையுமே கொடுத்துடுறாங்க. அவங்க அந்த அரிசிக்காக கொடுக்கல, ஆனா அதை கொடுக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்க பகவான் அவருடைய கூடை மொத்தத்துல என்னது ரத்தனங்களாக இல்லையா? அதாவது விலை மதிப்புள்ள அந்த அதாவது ஆபரணங்கள் எல்லாமே அந்த கூடையில வருது இல்லையா? மீண்டும் வீட்டுக்கு சென்ற பிறகு இதெல்லாம் நமக்கு தேவையில்லைன்னு மறுபடியும் வந்து வருவாங்க அந்த லேடி. அப்படி பகவானுடைய அன்பிற்காக மட்டும்தான் அவங்க ஏங்கினாங்க, பொருளுக்காக கிடையாது என்பதையுமே நாம பார்க்கிறோம். அதனால பகவான் அதை மட்டும்தான் பார்த்தார், வேற எதுவுமே பார்க்கல. ஓகே, மேலும் ஆகவே பகவானுக்கும் அத்தகைய தூய பக்தர்களும் அவர்களது தகுதிக்கேற்றவாறு அவர்களுடைய எல்லா விவகாரங்களும் எப்பொழுதும் கவனம் செலுத்தி அவர்களுடன் அன்பை பரிமாறிக்கொள்கிறார். அவர் அருவமானவர் என்று இருந்தால் கண்டிப்பாக அன்பு பரிமாற்றங்கள் என்பது இருக்காது இல்லையா? ஒருவரது ஆன்மீக முன்னேற்றத்திற்கு அனைவரையுமே அவர் திருப்திப்படுத்துகிறார். அத்தகைய அன்பு பரிமாற்றத்தின் ஒரு மாதிரியை அவருக்கு வரவேற்பளித்த ஒவ்வொரு நபரிடமும் அவர் வந்து வெளிப்படுத்தினார். அதனால எல்லோருக்கும் ரெஸ்பெக்ட், அதாவது மரியாதைகள் என்று கொடுத்தார் பகவான். அந்த பாவம் நாமளுமே கத்துக்கணும் இல்லையா? சர்வ வல்லமுடைய பகவான், அவருக்கு எதுவுமே தேவையில்லை, இருந்தாலுமே நம்ம அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் என்ன பண்ணுவோம், யாரையுமே நம்ம வீட்டுக்குள்ளேயே வரவிட மாட்டோம் இல்லையா? சோ அவருக்கு இந்த பிரபஞ்சத்துல எதுவுமே தேவை கிடையாது, இருந்தாலும் ஏதுமற்ற ஒருத்தருக்கு கூட அவருடைய அன்பு பரிமாற்றம் என்பது கிடைக்கக்கூடியது இல்லையா? மிகுந்த தாழ்ந்த அந்தஸ்தில் உள்ளவர்கள் உட்பட அனைவருக்கும் தமது சிரம் தாழ்த்தியும் வாழ்த்துக்களையும் பரிமாறிக்கொண்டு தழுவிக்கொண்டும் கைக்குலுக்கும் பார்த்த புன்னகை செய்தும் உறுதிமொழிகளை கூறியும் மற்றும் ஆசீர்வாதத்தும் தன் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டார் பகவான். அதாவது நமக்கு சின்னவங்களுக்கு ஆசீர்வாதம், பெரியவங்களுக்கு வந்து
பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட வந்து அவருமே வந்து அவங்களுக்கு நமஸ்காரங்கள் செய்யறது இல்லையா. எந்த ஒரு இடத்துலயுமே பகவான் தான் வந்து கடவுள் என்று எங்கேயுமே அவர் சொன்னின்றதே கிடையாது. ஒரு சாதாரண மனிதர் இந்த பிரபஞ்சத்துல எவ்வாறு வாழ்ந்தார்களோ அதே மாதிரிதான் அவருமே வாழ்ந்து காட்டினார். அதனாலதான் அவரை வந்து ஒரு பௌதிகவாதியாவே வந்து நினைச்சார். ஓகே, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வரவேற்பதற்காக அவரை வரவேற்பதற்கு தந்தை வசுதேவர் வந்தார், அவருடைய பாட்டனார் உக்ரசேனர் இல்லையா, அவருடைய குரு யாரு கர்கமுனி இல்லையா, எல்லாருமே வராங்க. சோ நாய்களை தின்னும் சண்டாளர்கள் அப்படின்னா அந்த விலை மாதர்கள், இந்த மாதிரி கீழான நிலையில இருக்கிறவங்க கூட அங்க கூடியிருந்தாங்க. அவரவர்களுடைய நிலைக்கேற்றவாறு அன்பு பரிசுகள் எல்லாமே பகவான் கொடுத்தாலும் அது எல்லாமே அவர் ஸ்வீகரித்தார். யாரையுமே வந்து அவர் வந்து ஒதுக்கல. தூய ஆத்மாக்கள் என்ற முறையில் அனைவரும் பகவானின் அங்க உறுப்புகளா நாம் எல்லாருமே அவருடைய பின்ன பகுதிகள் ஆத்ம நிலையில ஒவ்வொருவரும் பகவானுடன் நித்திய உறவு, அந்நியமானவர் அல்ல. நமக்கு எல்லாருக்குமே வந்து சம்பந்தம் உண்டு எப்பொழுதுமே. இத்தகைய தூய ஜீவராசிகள் ஜட இயற்கை குணங்களில் அடையும் கலங்கத்திற்கேற்ப வெவ்வேறு தரம் பிரிக்கப்படுகின்றன இல்லையா. நம்முடைய கண்டாமினேஷன் ஏற்றவாறு நம்ம மனசுல காம, குரோத, லோப, மோக, மத, அக்ஷரம் எல்லாமே இருக்கு இல்லையா. அதற்கேற்றவாறு நம்ம எந்த பிரிவு என்பதும், அதாவது சத்துவத்திலையா, ரஜோலியா, தமசிலியா அப்படிங்கிற அதுக்கும் கீழே இருக்கக்கூடிய நிலையா அப்படிங்கிறது எல்லாமே நிர்ணயிக்கப்படுகிறது. பௌதிகத்தில் ஆழ்ந்துள்ள ஜீவன்களை ஆன்மீக வளர்ச்சி அடைத்து செல்வதற்காக பகவான் அவதரித்தார் இல்லையா, நம்மள எல்லாருமே கரை சேர்க்கிறதுக்காகத்தான் உலகிற்கு. அதாவது எனவே பகவானால் அனைத்து ஜீவன்க ராசிகளும் அளிக்கப்பட்டுள்ள வசதியை புத்திசாலிகள் வந்து பயன்படுத்திக் கொள்வார். இன்டெலிஜென்ட் பீப்புள் இதை யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க. இந்த வாய்ப்பை யூட்டிலைஸ் பண்ணிட்டு அவங்க எல்லாருமே மீண்டும் இந்த இடத்துல பிறவாத வரம் இருக்கிறதுக்கு என்ன செயல் செய்யணுமோ அத்தகைய செயல்ல அவங்க ஈடுபடுவாங்க. ஆனால் இதை ஏற்பதும் மறுப்பதும் வந்து ஜீவராசிகளை பொறுத்த விஷயமாகும். பகவான் யாருக்குமே வந்து நீ இதை செய்தே ஆகணும் கட்டாயப்படுத்தினதில்லை. ஆனா அவர் வந்து எல்லா ஜீவராசிகளுக்குமே நன்மையை வந்து பரிபாலித்தார் அப்படிங்கறது வந்து. எல்லாருமே கொஞ்சம் வீடியோ ஆன் பண்ணுங்க. ஒரு போட்டோ ஒன்று மட்டும் எடுத்துக்கிறேன். ராதிகா மாதாஜி வந்து போட்டோ எடுத்து அனுப்ப சொன்னாங்க. எல்லாரும் வீடியோ ஆன் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. எல்லாருமே மல்லிகா மாதாஜி, ஜானகிராமன் பிரபுஜி, மகாலட்சுமி மாதாஜி, எல்லாருமே ஆன் பண்ணுங்க. மணிமேகலை மாதாஜி, நைட்டி இருந்தா நீங்க துப்பட்டா போட்டுக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. புஷ்ப மாதாஜி, மாதாஜி, மகாலட்சுமி மாதாஜி, ஜானகிராம் பிரபுஜி, ரேவதி செட்லவாடா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ரேவதி மாதாஜி, எங்க போனாங்க இவங்க? ரேவதி மாதாஜி டக்குன்னு. மகாலட்சுமி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரேவதி மாதாஜி கொஞ்சம் ஆன் பண்ணுங்க. ஜானகிராமன் பிரபுஜி வீடியோ ஆன் பண்ணுங்க. ஓகே, யாரெல்லாம் இருந்தீங்களோ எடுத்து அனுப்பிச்சிருக்கேன். தேங்க்யூ ஆல். ஓகே, நாளைக்கு நம்ம ஒரு 4:30 மணிக்கு வில் ஹேவ் எ மீட்டிங். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. பஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्यः च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम